நண்பர்களே, இப்போ வந்து கண்டினியூஷன் வீடியோ. இப்போ தூம் 3 பார்க்கலாம். தூம் 3 வந்து மேல் இங்கே இருக்குது, ஃபீமேல் வந்து உள்ளே இருக்குது. எத்தனை பானையில் எக் வச்சுருக்கேன் பார்க்கலாம். அது விட மாட்டேங்குது கீஸ். ஆனால் நான் பார்க்கும்போது 4 எக்ஸ் வச்சுருந்தது. ஸோ இப்போ நம்ம தூம் 4 பார்க்கலாம். ஸோ நம்ம தூம் 4 இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மேலு, அப்புறம் ஃபீமேல் ட்ரெஸ்ஸஸ் பைடு மேல் ஃபீமேல். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு முட்டை வச்சுருந்தது தூம் 3யோட சிக்கு தான். அது பார்த்திங்கன்னா பறந்துட்டுருக்கார்ல. ஸோ அதுதான் நம்ம தூம் 4ஓட சிக்கு. போன கிளச்சோட சிக்கு இப்போ திரும்பி எக் விட்டுருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து இந்த பேரை வந்து ஒன்றும் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ அதை நம்ம பார்க்கலாம் எப்படின்னு. ஸோ நம்ம இதை வந்து இப்போ சிக்கில் வந்தப்போ இதை நம்ம வந்து போட போகிறோம். அந்த தூமோட சிக்ஸ்லாம் இதில் போட போகிறோம் கைஸ்.